Hi students, this is Alex here. In the problem, we will an initial basic feasible solution for the transportation problem. But we will tell you the first solution is the northwest corner rule. We will tell you the sources. And the sources will supply the But we will tell you the supply. Appo, sources are in the 1, 2, 3. And this is the supply. Over sources are supply. That is, if source 1 is 10 units supply, sources 2 is 10 units, source 3 is 10 units supply. In the ABC is destination. So, over destination is over demand. So, in the destination A demand is 7 units. But B is 12, C is 11. So, demand is the requirement. So, now we will first part nam enna pannanum appadina total demand enna abindrada nam kandupidikkanum. So total demand appadina 7 plus 12 plus 11 idhaiye add panna idhu vandu 30. Adhe maadhiri total supply enna abindrada kandupidikkanum. So total supply vandu 10 plus 10 plus 10. So idhu vandu 30. So, this is equal. So, total demand equal to total supply. That's why this is balanced transportation. So, now we use the first method. The first method northwest corner rule. So, first in the table, we copy it. Now, we have this method a direction line. So, in the direction line, we have an upward arrow. We have a north, we have a south. In the east and in the west. North west of Dingamode in the direction. This is the north west corner. So, if you put in the table, this is north west cell. So, this is the full table north west corner cell. Ping and allocate from the supply on the 10, demand on the 7. So, if you have a demand, we have 7 in the 10 supply. The demand is 0. But supply pathina 10 capacity but 7 supply pannalam so balance 3 vandu available ah irukku nama vera edathukku nama supply pannalam so inda edathila inda destination A la vandu total demand 7 so adha 7 ayum nama inge irundhu supply pannitom appadina indha demand 0 aayiduchu appo marubadiyum inda destination A la vera endha vidhamana demand illa idhu first allocation ipo second allocation once again in the table we copy pananum ipo nama consider panna region la vandu nama north west corner appadina nama idha choose pannuvom ipo inge nama allocate pananum idoda demand vandu 12 but supply vandu 3 3 dhaan irukku so 3 supply pannidom appadina inda supply vandu inga 0 aayidum but inda edathila 12 demand but 3 supply panniyaachu ipo balance vandu 9 requirements irukku adha 9 vandu demand irukku artham once inda edathila supply 0 ஆயிட்டனால இங்க வந்து வேற எதையும் நம்ம சப்ளை பண்ண முடியாது வேற டெஸ்டினேஷனுக்கு அதனால இத நம்ம கேன்சல் பண்ணிடுவோம் இது இப்ப செகண்ட் அலோகேஷன் அடுத்து थर्ड அலோகேஷன் மறுபடியும் இந்த டேபிள காப்பி பண்ணனும் இப்ப நம்ம கன்சிடர் பண்ணிருக்க ரீஜியன்ல வந்து நார்த் வெஸ்ட் கார்னர் அப்படினா இந்த செல் இப்ப இதுல நமக்கு சப்ளை வந்து 10 பட் டிமாண்ட் வந்து 9 சோ டிமாண்ட் 9 தான் இருக்கு சோ 9 இங்க நம்ம சப்ளை பண்ணிட்டோம் அப்படினா இந்த டிமாண்ட் 0 ஆயிடும் இது 0 ஆயிடுச்சு அப்படினா ஃபர்தரா இந்த டெஸ்டினேஷன்ல வேற இந்த டிமாண்ட் இல்லன்னு அர்த்தம் and இதோட சப்ளை வந்து 10 இப்போ இங்க இருந்தா நம்ம 9 சப்ளை பண்ணிருக்கோம் அப்ப பேலன்ஸ் இருக்குது 1 இத நம்ம வேற டெஸ்டினேஷனுக்கு அலோகேட் பண்ணலாம் இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் அலோகேஷன் மறுபடியும் காப்பி பண்ணனும் and இதுல பாத்தீங்கன்னா நமக்கு நார்த் வெஸ்ட் அப்படிங்கிறது இந்த ரெண்டுல இதுதான் இங்க அலோகேட் பண்ண போறோம் சோ இதோட டிமாண்ட் வந்து 11 supply வந்து 1 1 தான் இருக்கு நம்ம தான் சப்ளை பண்ண முடியும் சப்ளை பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடத்துல 0 ஆயிடும் இது வந்து வேற எதுவும் சப்ளை பண்ண முடியாது இந்த 11 ல வந்து ஒரு டிமாண்ட் சாட்டிஸ்பை ஆயிடுச்சு அப்ப பேலன்ஸ் வந்து 10 வேணும் 10 रिक्वायरमेंट्स இருக்கு இப்போ நெக்ஸ்ட் அலோகேஷன் மறுபடியும் டேபிள காப்பி பண்ணியாச்சு ஒரு செல் தான் இருக்கு சோ நார்த் வெஸ்ட் கார்னர்ல அந்த ஒரு செல் தான் வரும் இதோட சப்ளையும் 10 டிமாண்டும் 10 சோ இங்க இருந்து நம்ம 10 யூனிட் சப்ளை பண்ணிட்டோம் அப்படினா சப்ளை 0 ஆயிடும் டிமாண்டும் 0 ஆயிடும் So, complete allocation முடிஞ்சிருச்சு இப்போ நம்ம transportation schedule பாக்கும்போது நமக்கு வந்து இந்த ABCன்றது இது வந்து destination இந்த இடத்துல confusion வராம இருக்கிறதுக்கு இங்க எழுதி இருக்கு இது வந்து destination
இது destination இது clear எழுதலாம் சோ இது வந்து destination and இது வந்து இங்க இருக்குறது வந்து பாத்தீங்கன்னா source இந்த source ல இருந்து சப்ளை பண்றாங்க சோ இது நம்ம தனியா ஒரு box மாதிரி எடுத்துக்கோ அப்ப confusion வரும் சோ source ல இருந்து destination க்கு சப்ளை பண்றோம் சோ 1 ல இருந்து a க்கு சப்ளை பண்ணி இருக்கோம் 7 units each unit cost 1 அப்ப total cost 7 அது மாதிரி 1 ல இருந்து இங்க இப்படி ஆர போடுறோம் 1 ல இருந்து b க்கு சப்ளை பண்ணி இருக்கோம் 3 யூனிட் சப்ளை பண்ணி இருக்கோம் 0 காஸ்ட் அது 0 அப்புறம் 1 ல இருந்து வேற எதுக்கும் போல 2 ல இருந்து b க்கு சோ செகண்ட் சோர்ஸ்ல இருந்து b க்கு 9 யூனிட்ஸ் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி இருக்கோம் அண்ட் ஈச் யூனிட் காஸ்ட் 4 சோ இது வந்து 36 அதே மாதிரி செகண்ட்ல இருந்து c க்கு ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி இருக்கோம் 1 யூனிட் ஈச் காஸ்ட் 1 அப்ப டோட்டலா 1 அடுத்து 3rd சோர்ஸ்ல இருந்து c டெஸ்டினேஷனுக்கு 10 யூனிட் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம் ஈச் காஸ்ட் 5 டோட்டலா இது 50 சோ இதுல இருந்து நம்ம டோட்டல் காஸ்ட் அப்படினு எடுத்தோம்னா இந்த வேல்யூ எல்லாத்தையும் ஆட் பண்ணுவோம் 7 plus 0 plus 36 plus 1 plus 50 எல்லாத்தையும் ஆட் பண்ணா நமக்கு கிடைக்கிறது டோட்டலா ரூபீஸ் 94 இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா செகண்ட் சப்ளிஷன்ல லீஸ்ட் காஸ்ட் மெத்தட் சோ ஒன்ஸ் அகைன் இந்த டேபிளை நம்ம காப்பி பண்ணிக்கலாம் ஆல்ரெடி டோட்டல் டிமாண்ட் ஈக்குவல் டு டோட்டல் சப்ளைன்றது நமக்கு தெரியும் சோ இப்போ நம்ம அதனால நம்ம டைரக்டா அலோகேஷனுக்கு வர போறோம் இதுல இந்த மெத்தட் படி இருக்கதுலயே லீஸ்ட் காஸ்ட் எது அப்படிங்கறத நம்ம சாய்ஸ் பண்ணனும் இந்த 0 தான் வந்து லீஸ்ட் காஸ்ட் இந்த நம்பர்ஸ்லயே அதாவது இதுல இருக்க காஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு யூனிட் ட்ரான்ஸ்போர்ட் பண்றது எவ்வளவு காஸ்ட் ஆகும் அப்படிங்கறது கொடுத்திருக்காங்க இப்ப நம்ம இத சாய்ஸ் பண்ணியாச்சு இப்ப இந்த இடத்துல நம்ம அலோகேட் பண்ணனும் இதோட சப்ளை 10 டிமாண்ட் வந்து 12 சோ மேக்ஸிமம் 10 தான் இருக்கு சப்ளை பண்றது 10 நம்ம இந்த இடத்துல அலோகேட் பண்ணிட்டோம் அப்படினா ஃபர்தரா இங்க சப்ளை பண்ண முடியாது இது 0 பட் டிமாண்ட் வந்து 12 10 சப்ளை பண்ணியாச்சு அப்படினா ஃபர்தரா 2 வந்து டிமாண்ட் இருக்கும் பட் இந்த இடத்துல சப்ளை 0 ஆனனால ஃபர்தரா நம்ம வேற எங்கயும் சப்ளை பண்ண முடியாது வேற டெஸ்டினேஷன் ஏஎன்சி க்கு சப்ளை பண்ண முடியாது இது ஃபர்ஸ்ட் அலோகேஷன் இப்போ அடுத்த அலோகேஷனுக்கு ஒன்ஸ் அகைன் இந்த டேபிளை நம்ம காப்பி பண்ணனும் இப்போ அடுத்த அலோகேஷன்ல பாத்தீங்கன்னா ஃபர்தரா இதுல எது லீஸ்ட் காஸ்ட் அப்படின்றத பார்த்து அந்த செல்ல சூஸ் பண்ணோம் சோ 1 இருக்கு இதை சூஸ் பண்ணியாச்சு இப்போ இந்த இதுல அலோகேட் பண்ணும்போது இதோட சப்ளை 10 டிமாண்ட் வந்து 11 சோ 10 தான் சப்ளை பண்ணா 10 தான் சப்ளை பண்ண முடியும் 10 சப்ளை பண்ண பிறகு வேற எதுவுமே இங்க சப்ளை பண்ண முடியாது வேற டெஸ்டினேஷன் சப்ளை வந்து 0 ஆயிடுச்சு அப்போ இந்த வேற டெஸ்டினேஷன்ல வந்து சப்ளை பண்ண முடியாதனால இதெல்லாம் வந்து நாம கட் பண்ணிடுவோம் அண்ட் இந்த இடத்துல டிமாண்ட் பாத்தீங்கன்னா 11 10 சப்ளை பண்ணிட்டோம் அப்ப 10 சப்ளை பண்ணிட்டோம்னா ஃபர்தரா ஒரே ஒரு டிமாண்ட் இருக்கு அப்படின்னு அர்த்தம் செகண்ட் அலோகேஷன் அடுத்தது தேர்ட் அலோகேஷன் ஒன்ஸ் அகைன் இந்த டேபிள் நம்ம காப்பி பண்ணிருக்கோம் இப்போ பேலன்ஸ் இருக்கிற செல்லுல எது லீஸ்ட் காஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 2 இந்த இடத்துல 2 வந்து நம்ம அலோகேட் இந்த இடத்துல நம்ம அலோகேட் பண்ண போறோம் இதோட டிமாண்ட் வந்து 2 சப்ளை வந்து 10 டிமாண்ட் 2 தான் அதனால அந்த 2 நம்ம அலோகேட் பண்ணிட்டோம்னா ஃபர்தர் டிமாண்ட் எதுவுமே கிடையாது இந்த சப்ளை வந்து 10 ல இருந்து நம்ம 2 யூனிட் நம்ம ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிட்டோம் அப்ப பேலன்ஸ் வந்து 8 இருக்கு அப்படின அர்த்தம் நெக்ஸ்ட் அலோகேஷனுக்கு நம்ம மறுபடியும் இந்த டேபிளை காப்பி பண்ணியாச்சு இப்போ இதுல லீஸ்ட் காஸ்ட் பாத்தீங்கன்னா 5 அண்ட் 6 தான் பேலன்ஸ் இருக்கு ஸோ இது வந்து நம்ம லீஸ்ட் காஸ்ட்னா இப்போ 5 எடுத்துப்போம் இங்கே இப்போ நம்ம அலோகேட் பண்ண போறோம் ஸோ இந்த இடத்துல வந்து 8 யூனிட் சப்ளை பண்ணலாம் ஒரு யூனிட் தான் தேவை டிமாண்ட் ஸோ 1 சப்ளை பண்ணிட்டோம்னா இந்த டிமாண்ட் 0 ஆயிடும் 1 சப்ளை பண்ணதுக்கப்புறம் இங்கே பேலன்ஸ் வந்து 7 யூனிட்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு இப்போ அடுத்தது ஃபைனல் அலோகேஷன் ஒரே ஒரு செல் தான் இருக்கு ஸோ நம்ம வந்து அந்த செல்ல நம்ம சூஸ் பண்ணுவோம் இப்போ இங்கே வந்து டிமாண்டும் 7 சப்ளையும் 7 ஸோ 7 யூனிட் சப்ளை பண்ண முடியும் டிமாண்டும் 7 ஸோ 7 யூனிட் சப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா இது 0 ஆகிடும் டிமாண்டும் 0 ஆகிடும் ஸோ ஃபைனல் அலோகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம டிரான்ஸ்போர்டேஷன் ஷெட்யூல் பார்க்கும்போது நம்ம 1 இருந்து சோர்ஸ் 1 இருந்து ஏக்கு சப்ளை பண்ணல பிக்கு 10 யூனிட் சப்ளை பண்ணுறோம் அண்ட் ஒவ்வொரு காஸ்ட்டும் வந்து 0 அதனால டோட்டல் காஸ்ட்டே வந்து 0 அதே மாதிரி 1 இருந்து வேற எங்கேயும் போகல செகண்ட் சோர்ஸ்ல இருந்து நம்ம சிக்கு மட்டும் தான் சப்ளை பண்றோம் 10 யூனிட் சப்ளை பண்றோம் ஈச் காஸ்ட் 1 ஸோ டோட்டல் காஸ்ட் வந்து 10 தேர்ட் சோர்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஏக்கு சப்ளை பண்றோம் 7 யூனிட்ஸ் ஈச் காஸ்ட் 6 டோட்டலா 42
அதே மாதிரி third unit ல இருந்து b க்கு சப்ளை பண்றோம் 2 units each cost 2 so 4 and third source ல இருந்து c destination க்கு 1 unit சப்ளை பண்றோம் each cost வந்து 5 the total cost வந்து 5 அப்ப இதோட மொத்த டிரான்ஸ்போர்டேஷன் ஷெட்யூலோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கனா டோட்டல் காஸ்ட் அப்படினு வரும்போது 10 plus 42 plus 4 plus 5 இதெல்லாம் ஆட் பண்ணா இந்த வேல்யூ ரூபீஸ் 61 அடுத்து தேர்ட் சப்டிவிஷன்ல அவங்க கேட்டிருக்கிறது வோகல்ஸ் அப்ராக்ஸிமேஷன் மெத்தட் சோ இந்த டேபிளை நம்ம இங்க காப்பி பண்ணிக்கலாம் இப்போ இதல பாத்தீங்கன்னா நம்ம வந்து பெனால்டி அப்படினு கண்டுபிடிக்கணும் சோ ரோ வைஸ் அண்ட் காலம் வைஸ் சோ இந்த இடத்துல பெனால்டி அப்படினு போட்டாச்சு சோ இந்த ஒரு ரோல இந்த டிஃபரன்ஸ் பார்க்கணும் இருக்கலே சின்ன வேல்யூக்கும் அதோட பெரிய வேல்யூக்கும் சோ 1 வந்து சின்ன வேல்யூ இதோட பெரிய வேல்யூ 2 சோ டிஃபரன்ஸ் வந்து 1 இங்க சின்ன வேல்யூ 0 இதுக்கு அடுத்து பெரிய வேல்யூ 2 இதோட டிஃபரன்ஸ் வந்து 2 இருக்கலே சின்ன வேல்யூ 1 இதோட பெரிய நம்பர் 3 இதோட டிஃபரன்ஸ் 2 அதே மாதிரி ஒவ்வொரு காலத்துக்கும் நம்ம பெனால்டி கண்டுபிடிக்கணும் சோ இந்த காலஸ் பாத்தீங்கன்னா 103 இருக்கு சின்ன வேல்யூ 0 அதோட பெரிய வேல்யூ 1 டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 1 - 0 1 இப்போ இது 1 அண்ட் 2 டிஃபரன்ஸ் வந்து 1 இது 2 1 5 டிஃபரன்ஸ் வந்து 3 இப்போ இந்த பெனால்டில எது வந்து லார்ஜஸ்ட் னு கண்டுபிடிக்கணும் அது கரஸ்பாண்டிங்கா எந்த ரோ ஆர் காலம்னு பார்க்கணும் அது கரஸ்பாண்டிங் டு இந்த காலம் இப்போ இந்த காலத்துல லீஸ்ட் காஸ்ட் எங்க இருக்கோ அங்க நம்ம ஃபர்ஸ்ட் அலோகேஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம் 2 தான் வந்து லீஸ்ட் காஸ்ட் இப்போ இங்க நம்ம அலோகேட் பண்ணுவோம் இதோட சப்ளை 10 டிமாண்ட் வந்து 12 சோ 10 தான் சப்ளை பண்ண முடியும் 10 சப்ளை பண்ணிட்டோம் அப்படினா ஃபர்தரா இந்த இடத்துல சப்ளை பண்ண முடியாது வேற டெஸ்டினேஷன் சோ 0 டிமாண்ட் வந்து 12 இருக்கு 10 சப்ளை பண்ண பிறகு டிமாண்ட் வந்து 2 இருக்கு இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து சப்ளை 0 ஆனதுனால ஃபர்தரா வேற டெஸ்டினேஷனுக்கு இந்த சோர்ஸ்ல இருந்து சப்ளை பண்ண முடியாது அதனால மேபிலா கேன்சல் பண்ணிடலாம் இது ஃபர்ஸ்ட் அலோகேஷன் செகண்ட் அலோகேஷனுக்கு ஒன்ஸ் அகைன் இந்த டேபிளை நம்ம காப்பி பண்ணனும் பட் அது ரிடூஸ்டு டேபிளா இருக்கும் சோ அதனால நம்ம இங்க வந்து ஃப்ரெஷாவே ரீரைட் பண்ண போறோம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஏ பி சி இருக்கு இங்க 1 2 3 எழுத மாட்டோம் ஏன்னா 3 ஓட இந்த காலம் ஃபுல்லா கேன்சல் ஆயிடுச்சு இப்போ டிமாண்ட் இருக்கு சப்ளை இருக்கு டிமாண்ட் வந்து இந்த ஃப்ரெஷ் டிமாண்ட் தான் நம்ம எழுதணும் அந்த இடத்துல நியூவா என்ன வேல்யூ இருக்கோ அதை எழுதணும் சும்மா இதை நம்ம ஃபில் பண்ணிடலாம் 1 2 0 4 3 1 சப்ளை வந்து பாத்தீங்கன்னா இங்க 10 அண்ட் 10 ஸோ இந்த இடத்துல வந்து சப்ளை 10 இதுவும் 10 டிமாண்ட் வந்து இங்க 7 2 11 இந்த 12 வந்து 2 ஆயிடுச்சு சோ 7 2 11 சோ இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கன்சிடர் பண்ண போற இந்த வேல்யூஸ்லாம் இந்த டேபிள்ல போட்டாச்சு இப்போ மறுபடியும் நம்ம இந்த இடத்துல பெனால்டி கண்டுபிடிக்கணும் சோ ரோ வைஸ் பெனால்டி அண்ட் காலம் வைஸ் பெனால்டி கண்டுபிடிக்கணும் இப்போ பாத்தீங்கன்னா இந்த 1 அண்ட் 2 இதோட ரெண்டு தான் இருக்கு சோ இதோட டிஃபரன்ஸ் வந்து 1 4 - 0 4 3 - 1 2 நம்ம இங்க பாத்தீங்கன்னா சின்ன நம்பர் 0 அதோட பெரிய நம்பர் 1 இதோட டிஃபரன்ஸ் வந்து 1 - 0 1 இங்க 1 அண்ட் 2 இதோட டிஃபரன்ஸ் 1 இதுல எது வந்து பெரிய பெனால்டி அப்படினு பார்த்து அது கரஸ்பாண்டிங்கா ரோ ஆர் காலத்து சூஸ் பண்ணுங்க சோ செகண்ட் ரோ இதுல எது லீஸ்ட் காஸ்டோ அந்த இடத்துல நம்ம அலோகேஷன் பண்ண போறோம் இப்போ இங்க வந்து டிமாண்ட் வந்து 2 சப்ளை வந்து 10 தேவையான டிமாண்ட சப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த டிமாண்ட் 0 ஆயிடும் இந்த 10 ல இருந்து 2 யூனிட் சப்ளை பண்ணியாச்சுன்னா இங்க சப்ளை வந்து 8 ஆயிடும் இந்த டிமாண்ட் 0 ஆனதுனால ஃபர்தரா இந்த இடத்துல நம்ம வேற டிமாண்ட் இல்லைன்னு அர்த்தம் சோ இதை நம்ம கட் பண்ணிட்டோம் சோ இப்போ இந்த ரோ விட்டுட்டு பேலன்ஸ் மட்டும் எழுத போறோம் சோ இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏ அண்ட் சி தான் எழுதுவோம் அதே மாதிரி 1 2 இருக்கு சோ இது 1 2 3 1 அண்ட் இந்த இடத்துல டிமாண்ட் இருக்கு சோ டிமாண்டோட வேல்யூ பாத்தீங்கன்னா இங்க 7 11 சப்ளை வந்து நியூ சப்ளை எழுதுறோம் சோ இந்த இடத்துல சப்ளை அப்படினு போட்டுட்டு இது 8 உம் 10 உம் இருக்கு சோ இப்போ நம்ம வந்து ஒரு நியூ டேபிள் ஃபார்ம் பண்ணியிருக்கோம் சோ இதுல ஒன்ஸ் அகைன் நம்ம பெனால்டி கண்டுபிடிக்கணும் சோ ரோ வைஸ் அண்ட் காலம் வைஸ் பெனால்டி கண்டுபிடிக்கணும் சோ இதோட டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா 1 இது 2 இதோட டிஃபரன்ஸ் 2 இதோட டிஃபரன்ஸ் 1 இதுல எது வந்து
பெரிய பெனால்ட்டின்னு பார்க்கணும். ஸோ டூ அண்ட் டூ இருக்கு, ரெண்டு இருக்கு, நம்ம எது வேணா சூஸ் பண்ணலாம். நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன், இதை சூஸ் பண்ணால் நான் வந்து இந்த ரோ எடுத்துக்கணும், அந்த ரோல எது லீஸ்ட் காஸ்ட்டோ அந்த செல்லை சூஸ் பண்ணணும், இங்கே நம்ம அலோகேட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிமாண்ட் வந்து 11, சப்ளை வந்து 10, 10-ஐ சப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சப்ளை வந்து இங்கே 0 ஆகிடும். இங்கே தேவையான டிமாண்ட் அதாவது ரெக்குவயர்மெண்ட் 11, 10 சப்ளை பண்ணியாச்சு, பேலன்ஸ் வந்து போகணும். இங்கே சப்ளை 0 ஆனதுனால ஃபர்தராக நம்ம வந்து வேற இதுக்கு சப்ளை பண்ண முடியாது, அதனால இதை கட் பண்ணிடுவோம். இப்போ அடுத்த அலோகேஷன் போட போகிறோம். ஸோ ஏ சி இருக்கு, வெறும் 1 மட்டும்தான் இருக்கு, 1 and 3. அண்ட் இதோட டிமாண்ட் நியூ டிமாண்ட் எழுதணும், விச் இஸ் 7 and 1. அண்ட் சப்ளை பார்த்தீங்கன்னா இது வந்து 8. ஸோ இப்போ நம்ம கன்சிடர் பண்ண போகிற செல் அவர் நம்பர்ஸ் வந்து இது ரெண்டு மட்டும்தான். இப்போ ஆஸ் யூஷுவல் நம்ம பெனால்ட்டி எழுதுவோம் ரோ வைஸ் அண்ட் காலம் வைஸ். பட் இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரே ஒரு எலிமெண்ட் தான் இருக்கு. ஸோ நீங்கள் டிஃப்ரெண்ட் பார்க்குறது ரெண்டு எலிமெண்ட் இல்லை, அதனால் இந்த ரோ வைஸ் பெனால்ட்டி எதுவுமே வராது. காலம் வைஸ் வந்து வரும், காலம் வைஸ் வந்து ரெண்டு எலிமெண்ட் இருக்குது, இதோட டிஃப்ரென்ஸ் வந்து 2. நம்ம இதில் வந்து பிகெஸ்ட் பெனால்ட்டி சூஸ் பண்ணால் இனிமேல் 1 தான் இருக்குது. இந்த காலத்தை சூஸ் பண்ணோம், இதில் எது லீஸ்ட் காஸ்ட்டோ அந்த செல்லை எடுத்துக்கணும், இங்கே நம்ம அலோகேட் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் 7, சப்ளை 8. ஸோ 7 நம்ம இங்கே அலோகேட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே டிமாண்ட் 0 ஆகிடும், 7 அலோகேட் பண்ணிட்டோம் அப்படின்னா பேலன்ஸ் 1 இருக்கும். இங்கே இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறது வெறும் ஒரே ஒரு செல் தான். ஸோ ஏ வந்து போயிடுச்சு, இப்போ சி மட்டும் இருக்கு, சியும் அண்டு இந்த 1 இருக்கு. ஸோ இந்த இடத்துல 1 போட்டாச்சு, இங்கே 3 வந்துடும். அண்ட் இதோட டிமாண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3க்கு கரெக்டாக 1 இருக்கு. அண்ட் இதோட சப்ளை அதுவும் வந்து 1 இருக்கு. இப்போ இந்த இடத்துல மறுபடியும் நம்ம பெனால்ட்டி ரோ வைஸ் அண்ட் காலம் வைஸ் பார்த்தோம்னா நம்ம இருக்கிறதே ஒரு செல்லு தான். ஸோ அதில் வந்து எந்த பெனால்ட்டியுமே வராது, இங்கேயும் வராது, இங்கேயும் வராது. 1 யூனிட் சப்ளை, 1 யூனிட் டிமாண்ட். 1 யூனிட் சப்ளை பண்ணிட்டோம்னா சப்ளை 0 ஆகிடும், டிமாண்டும் 0 ஆகிடும். ஸோ நம்ம வந்து கம்ப்ளீட் அலோகேஷன் முடிச்சாச்சு. எல்லாத்தையும் ஒரே டேபிளில் இங்கே எழுத போகிறோம். இப்போ நம்ம டேபிள் இங்கே ஃப்ரெஷ்ஷாக எழுதியிருக்கோம். ஃப்ரம் த பிகினிங் நம்ம என்னெல்லாம் அலோகேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 இருக்கிற இடத்துல நம்ம வந்து 10 அலோகேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல 10 அப்படின்னு போட்டுடலாம். அடுத்தது இந்த 0 இருக்கிற இடத்துல 2 அலோகேட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே 2 போட்டாச்சு. அதுக்கடுத்தது 1 இருக்கிற இடத்துல, அதாவது சி அண்ட் 2 மீட் ஆகிற இடம் 1, அதில் 10, சியும் 2 மீட் ஆகிற இடம் 1, அதில் வந்து 10 யூனிட் அலோகேட் பண்ணியிருக்கோம். ஸோ சியும் 2 மீட் ஆகிறது 1, அதில் 10 அலோகேட் பண்ணியாச்சு. அடுத்தது ஏவும் 1 மீட் ஆகிற இடம் வந்து 1, அதில் 7 யூனிட்ஸ் இங்கே அலோகேட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது சி அண்ட் 1 3 இருக்கிற இடத்துல 1, சி அண்ட் 1 3 இடத்துல 1 யூனிட் அலோகேட் பண்ணியாச்சு. ஸோ வேறு இடத்துலலாம் இந்த அலோகேஷனும் இல்லை, அதனால நம்ம இப்போதைக்கு அதை கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து டிரான்ஸ்போர்டேஷன் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா இந்த 1 இருந்து ஏக்கு டிரான்ஸ்போர்ட் ஆகிருக்கு. ஏன்றது தான் டெஸ்டினேஷன். ஸோ 1 ஏக்கு 7 யூனிட் டிரான்ஸ்போர்ட் ஆகிருக்கு, ஈச் காஸ்ட் 1, அந்த டோட்டல் காஸ்ட் வந்து 7. மறுபடியும் 1 பிக்கு 2 யூனிட் டிரான்ஸ்போர்ட் ஆகிருக்கு. ஸோ 2 × 0 = 0. அதேமாதிரி 1 டெஸ்டினேஷன் சிக்கு 1 யூனிட் ட்ரான்ஸ்போர்ட் ஆகிருக்கு, ஈச் காஸ்ட் 3, அந்த டோட்டல் காஸ்ட் வந்து 3. அதேமாதிரி செகண்ட் சோர்ஸ்லேருந்து டெஸ்டினேஷன் சிக்கு 10 யூனிட் ட்ரான்ஸ்போர்ட் ஆகிருக்கு, ஈச் காஸ்ட் 1, அப்போ டோட்டல் காஸ்ட் 10. அதேமாதிரி தேர்ட் டெஸ்டினேஷன்லேருந்து நமக்கு வந்து பிக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் 10 யூனிட், அதோட ஈச் யூனிட் காஸ்ட் வந்து 2, டோட்டல் வந்து 20. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் அதுதான் டோட்டல் காஸ்ட். ஸோ டோட்டல் காஸ்ட் அப்படிங்கும்போது 7 + 0 + 3 + 10 + 20. ஸோ டோட்டலாக ₹40.